பேக் டு P60 கேமிங் தமிழ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கணும்னா ஃப்ராக் ப்ரோ ஷூட்டர். இந்த கேமில் இந்த கேம் நீங்கள் ஏற்றிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களை ஒரு 2-3 மேட்ச் போட சொல்லுவாங்க. அந்த மேட்ச்லாம் நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க. எல்லடா இப்போ ஸ்டார்ட் கொடுங்கன்னு சொல்லுவீங்க. இதோ இதில் தான் இந்த பேட்டில்னு கட்டுதா, இதில் தான் நான் ஃபஸ்ட்டு என் பேரை மாற்றிக்கிறேன். இப்படி குத்து வச்சுருக்கானுங்க. நான் என் பேரை மாற்றிட்டேன். இப்போ நான் போயிட்டு இதில் தான் நம்ம கார்டெல்லாம் நம்ம வச்சுருக்க அது கேரக்டர்ஸ்லாம் பார்க்க முடியும். நான் ஃபஸ்ட்டு ஃப்ராக் வச்சுருந்தேன். இந்த ஃப்ராக் ப்ரோ ஷூட்டரு இது வச்சுருந்தேன். ஆனால் நான் இவனை கூட வச்சுருந்தேங்க. ஆனால் நான் டெலிட் பண்ணிட்டேன் ஃப்ராகை. இப்போ திரும்பி ஏற்றிருக்கேன் வீடியோ பண்ணதுக்காக. இதனால் ஏதோ இங்கே பாருங்கள், இதில் இது காட்டுச்சுன்னா லெவலப் பண்ணது. இதெல்லாம் பெட்டிலாம் தருவாங்க. இதெல்லாம் நீங்கள் போக போக இந்த ஃப்ராக் கேம் கற்றுப்பீங்க. சரி, நான் இப்போ பேட்டில் காட்டுறேன். இதுதான் லெவல்லாம். இந்த லெவல்லாம் நீங்கள் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த 2 பேரில் யார் வேணும்னு கேட்பாங்க. ஆனால் நீங்கள் இருக்காலே செலக்ட் பண்ணிடாதீங்க. இருக்காலே செலக்ட் பண்ணக்கூடாது. இருக்காலையே செலக்ட் பண்ணிங்கன்னா இவங்ககிட்ட ஃபஸ்ட்டே 5 பேர் கொடுத்துருவாங்க. இவங்கெல்லாம் கொடுப்பாங்க. இவனை கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் புதுசாக வந்திருக்கா உங்கள்கிட்ட இல்லாத ஆள் மட்டும் கிளிக் பண்ணுங்கள். சரி, நான் இப்போ பேட்டில் கொடுக்குறேன். இப்படி தான் ஃப்ராக் இருக்கும். இது ஒரு ஷூட்டர் கேம் தான். இங்கே நான் ஒரு லெவலப்னு சொன்னேன்ல, அந்த லெவலப் பண்ண பாருங்க. இங்கே 90ன்னு மேலே காட்டுதா, அது மாறிக்கிட்டே இருக்கும். இங்கே வரும். நீங்கள் இதில் எப்படி ஷூட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எனிமி பக்கத்தில் ஏதோ இந்த டாட் மாதிரி இருக்குல்ல, இந்த டாட்டை வச்சுனாலே போதும், அவனே ஷூட் பண்ண ஆரம்பிச்சிடும். இவ்வளோ ஐயோ கொடுத்தது கொஞ்சம் கஷ்டம். ஐயோ இது ஃப்ராக்ல என் ஃபோன் ஆண்ட்ராய்டாக இல்லை, நான் எப்பயோ முடிச்சிருக்கேன். அப்பா ஒருத்தனை முடிச்சிட்டேன். ஐயோ போட்டாங்க. இதில் நம்ம இருக்கும் போது கேரக்டர் எப்படி செலக்ட் பண்ணதுன்னா, நம்ம இருக்கும் போது இங்கே மேப் மாதிரி ஒன்று காட்டுதா, இதுதான் காய்ஸ். இதை கிளிக் பண்ணோன்னையும் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் காட்டும். இல்லை நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இப்போ இவனை கிளிக் பண்ணுறேன். ஏன்டா எனிமி ப்ளஸில் இருக்க போய்க்கிறா. சரி, நான் போய் மெடிக்கல் எடுத்துக்கிறேன். இந்த ஃப்ராகில் டீம் போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அது தெரியல. என் ஃப்ரெண்டு ஒரு டீம் போட்டேன்னு சொன்னான். ஆனால் அவன் எப்படி டீம் போட்டான்னு அவனுக்கே தெரியலையா. இருங்க போய் பார்ப்போம். முன்னாடி போடா தம்பிடே. முன்னாடி ஐயோ போட்டாங்களே தம்பிடே. இவனேறா வந்தாண்டா சும்மா வித்தாடிப்போம். பாருங்க, ஒரு 2 அடியே போட்டோம். வாங்க நம்ம போவோம் எனிமி பிளேஸ் அடிக்க. பாருங்க, நம்ம மாதிரியே ஒருத்தருக்கான். நட்டப்பட்டிக்கான், தாடி ஒளிஞ்சுக்கும். ஷூட் பண்ணுறாங்க. இந்த ஃப்ராகில் என்னது மெயின்னா 90 காட்டுச்சுல, அது கம்மியாகி அது 0 ஆயிடுச்சுன்னா, அது எனிமிக்கு 0 ஆயிடுச்சுன்னா நம்ம வின்னு, நம்மளுக்கு 0 ஆயிடுச்சுன்னா அது நம்ம அவுட்டு. இங்கே 200 காட்டுதா,
இங்கே ஒரு 200 காட்டுதா? இந்த 2 200ஐயும் முடிச்சிட்டாங்கன்னா அவங்க மேலே போவாங்க. எந்த மேலேன்னு பார்க்குறீங்களா? இது எந்த மேலேனா இதுதான். ஓ இந்த பில்டிங் தான். சரி மேட்ச் முடிய போகுது. கிட்ட வந்து பண்ணாதீங்களா எப்பாரு. அந்த பயம் இருக்கட்டும். ஓகே சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி விட்ருங்க. பாய் காய்ஸ்.